சார் சார் இந்த லவ் பேர்ட்ஸ் பற்றி கேட்கலாமா சார்? சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். நான் வெளியே இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல உங்களுக்கு? ஆமாம் சார், ஒரு சின்ன ஒரு டவுட் சார், கேட்கலாமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார் நான் வந்து ஒரு 6 மாதமாக லவ் பேர்ட்ஸ் வளர்த்துட்டு இருக்கேன். சரிங்க சார். யூடியூப்ல பார்த்தேன் சார். என்ன வந்து நான் 2 ஜோடி கிடக்குது. சரிங்க சார். 2 ஜோடியில் வந்து 2 குஞ்சு பொறிச்சு பார்த்துருங்க. சரிங்க சார். பொறிச்சு வந்து அது ஒரு 3 மாதம் ஆச்சு. ஒரு குஞ்சு வந்து 1 மாதத்துல இறந்து போச்சு. ஒரு மாதிரி ஏதாவது எடுத்து கரங்கி எடுத்து இறந்து போச்சு. அப்புறம் தான் நான் யூடியூப்பே பார்த்தேன். யூடியூப்ல தான் எனக்கு நிறைய தெரிஞ்சு உங்களை பற்றி லவ் பேர்ட்ஸ்க்கு இவ்வளோ விஷயம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சொல்லுங்க சார். சார் அந்த 90 நாள் குஞ்சு வந்து ஆக்டிவ் வரும் சார். கால் நாளில் ஆக்டிவ் வந்து குளிச்சு எல்லாம் ஆகாரம்லாம் வச்சு சாப்பிட்டு மத்தியானத்துல இருந்து அப்படி லேசாக கரங்கிக்கிட்டே அப்படி இருக்கு. அப்படி கரங்கிட்டு இருக்கு. கழுத்தை தூக்கி பின்னாடி வச்சுக்கிட்டு அப்படி இருக்குது சார். அது தீனி சரியா எடுக்காது. கழுத்து வந்து பின்னாடி திருப்பி வச்சிருக்க லவ் பேர்ட்ஸ் தீனி எடுக்காதனால அந்த மாதிரி இருக்கும். மேல் கொண்டு கழிவு ஏதாவது ஏற்படுது அந்த பின்னாடி பாருங்க, பேக் சைடு. என்ன சார் பேக் சைடுல கழிவு ஏதாவது அதோட மோஷன் இருக்கு இல்லையா? ஆமா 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 ஆமா. கழிவு ஏதாவது ஏற்படுதுன்றது பேக் சைடு பாருங்க இருக்கான்ட்டு. சரி சார் பாக்குறேன். ரெண்டாவது கண்ணு ஏதாவது வீக்கமா இருக்கான்னு பாருங்க. கீழே வந்து இறங்கி கம்பல நிக்குது இப்படி நின்றுட்டு பின்னாடி கழுத்தை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அது அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து தீனி சரியா எடுக்கல, மேற்கொண்டு அதுக்கு வந்து உடல்நலம் தெரியலன்னா தான் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது அதுக்கு ஒரு மாதிரி ஃபீவர் மாதிரி இருக்கான்றது தெரியல. ஃபீவர் மாதிரி கண்ணை மூடிட்டு அப்படி கழுத்தை அப்படி வைக்குது. நல்ல ஆக்டிவா இருந்தது. ஆமா, அது மெடிசன் கொடுத்தா கியூர் பண்ணிடலாம் சார். 3 நாள் சொல்லுங்க. என்ன மெடிசனுக்கு தான் தெரியல சார், வாங்க தான் கேட்டேன். பக்கத்தில் இருக்க கால்நடை ஹாஸ்பிட்டல் போங்க, அவங்க மெடிசன் கொடுப்பாங்க, அதுக்கு இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து மெடிசன் எதுவுமே யூஸ் பண்ணது இல்லை இது வரைக்கும். நான் வந்து எல்லாமே இங்கிலீஷ் மெடிசன் எதுவும் யூஸ் பண்ணல சார். சரி சரி வந்து கால்நடை ஹாஸ்பிட்டல் கொடுக்குற மெடிசன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி சார் சரி சரி. நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க கால்நடை ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போங்க. நார்மல் கோழி கொடுக்குற அதே மெடிசன் தான் நம்ம லவ்க்கும் கொடுப்பாங்க. இல்லை எங்க வீட்டுக்கிட்ட ஒரு மேதாஜி மெடிக்கல் இருக்கு. அங்கே கால்நடைக்குள்ள மருந்து எல்லாமே அங்கே இருக்கு. அங்கே சொன்னா போதுமா சார்? சென்னையில் இருக்கீங்க? இல்லை, கன்னியாகுமரி மாவட்டம் சார். கன்னியாகுமரியா? ஓகே ஓகே. நீங்கள் சென்னையில் இருக்க மாதிரி தான் நான் மெடிசன் இதெல்லாம் தான் கொடுப்பேன். சரி ஓகே ஓகே. பக்கத்தில் நாகர்கோயிலே இருக்கோம் சார். இருக்கு வீட்டுக்கிட்ட ஒரு கடை இருக்கு. அங்க வந்து பெட்டர் அனிமல்ஸ்குள்ள எல்லா மருந்து இருக்கு. அங்க சொன்னா போதும் அங்க தருவாங்க, அப்படிதானே சார்? ஆமா, இது ப்ராப்ளம் என்னன்றது சொல்லி வாங்கிக்கோங்க. நீங்க ஓகே. எத்தனை நாளா இந்த ப்ராப்ளம் இருக்கு சார் உங்களுக்கு? இப்போ மதியானத்துல இருந்து சார். சரி ஓகே ஓகே, க்யூர் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் என்னன்னா இதுக்கு முன்னாடி ஒரு குஞ்சு எனக்கு தெரியாது, நான் வளர்த்து கிடையாது பார்த்தீங்களா, ஒரு குஞ்சு நான் இறக்க வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு தொற்றுவாதி மாதிரி சார். ஒன்றுத்துலேருந்து இன்னொன்றுக்கு பரவி ஒன்று இறந்துட்டா இன்னொன்று அப்படியே எஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம மெடிசன் கொடுக்கலன்னா மற்றதான் அந்த மாதிரி ஃபால்ட் வரும். நீங்கள் க்யூர் பண்ணிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. க்யூர் பண்ணி சரி பண்ணிடுங்க. கியூ பண்ண விட்டா இதாயிரும், இதாயிரும். லவ் பேர்ட்ஸ் இறந்து போயிடும். இப்போ உடனே அதை பிடிச்சி மருந்து கொடுத்தா போதும், பில்லர் வச்சு கொடுத்துட்டா போதும். ஓகே சார், கொடுக்கலாம். ஓகே சார் ஓகே. மருந்து 2 சொட்டுன்ற போல டிராப் கொடுப்பாங்க, வாயில விட சொல்லுவாங்க. அப்படி இல்லை தண்ணியில மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. தண்ணியில விட்டா அந்த லவ் பேர்ட்ஸ் குடிக்காது, உணவு எடுக்காது. லவ் பேர்ட்ஸ் அவங்கள்ட்ட கேட்டுங்க. லவ் பேர்ட்ஸ் உணவு எதுவும் சாப்பிட்றது இல்லை, தலையை திருப்பி வச்சுட்டு இருக்கு. டிராப் வந்து நம்ம இந்த டிராப் நீங்க அதுலயே மெடிசன் அவங்க கொடுக்குற மெடிசனை படிச்சு பாருங்க. அந்த நீங்க படிப்பீங்க இல்லையா? அதே பேக் சைடு வந்து படிச்சு பாருங்க. அது வந்து எப்படி யூஸ் பண்ணுன்ற போல போட்டிருப்பாங்க. ரெண்டாவது அது என்ன ப்ராப்ளத்துக்காக தராங்கன்றது பாருங்க அந்த மெடிசன்ல. அதை பார்த்து தான் நீங்க க்யூர் பண்ண முடியும். ஓகே. ஏன் சார், அதாவது மதியானம் காலைல வரை நல்லா ஆகாரம் சாப்பிட்டு நல்லா ஆக்டிவா இருந்து ஸ்பீடா போயிட்டு இருந்து சரி திடீர்னு வர்றது காரணம் என்ன சார்? இப்படி தான் வரும் என்ன சார் அது? ஆமா, திடீர்னு ஏதாவது ஒன்றுக்கு எஃபெக்ட் ஆகும் சார். அதெல்லாம் சொல்ல முடியாது, அதுதான் சொல்ல முடியாது. நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு திடீர்னு கோல்டு எஃபெக்டோ ஃபீவரோ வரும் இல்லையா? ஆமா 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 ஆமா. அதே மாதிரி தான் இதுக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம க்யூர் பண்ணிடலாம். ஆனால் மருந்து கொடுத்தா உடனே கியூர் ஆகும். 3 நாள் வந்து சரியாயிடும். ஆனால் நானும் சார் எல்லாமே சரி பண்ணுவோம் சார். கேஜெல்லாம் தொடச்சி எடுத்து மஞ்சள்லாம் தொளிச்சு எடுத்து தண்ணிலாம் டெய்லி மாற்றி தான் வச்சுட்டு இருக்கேன். சரி சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்குற மெடிசனில் வேலிட் டேட் வந்து பழைய மருந்து கொடுக்க போகிறாங்க, அதை பார்த்து கொடுங்க. ஓகே ஓகே, புதுசு வாங்கிக்கணும். ஓகே, ஆமாம், மெடிசன் பார்த்து கொடுங்க. அப்படியே வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து லவ் பேர்ட்ஸ் சைடு எஃபெக்ட் ஆகாதான்றது கேட்டுங்க. ஏன்னா வேலிட் டேட் சில இதில் போட மாட்டாங்க. அந்த மாதிரி மெடிசன் கொடுக்கும்போது நீங்கள் அது வேலிட் டேட் பார்த்து இது கொடுக்கலாமா, இது ஒன்றும் சைடு எஃபெக்ட் ஆகாதான்ற போல் தெளிவாக கேட்டுட்டு. இது ஓகே சார். ஆனால் இது பிறந்து 3 மாதம் குஞ்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இப்போ அது வந்து எக்கில் வந்து 1 மாதத்துலேயே அந்த ஃபால்ட் வந்தால் கூட சரி பண்ணிடலாம்.
ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிட்டு கூப்பிட்றேன் சார். சார் உங்கள் நேம் எப்படி சார்? குட் நேம் கணேஷ் சார், கணேஷ். கணேஷ். ஓகே, ஆமாம், நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க சார். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் காலைல 10லேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே பண்ணுறேங்க. ஓகே சார். ஓகே. என்னோட எடிட்டிங் ஒர்க் இருந்தால் நான் சொல்லிடுவேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்போ கால் பண்ணாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். தேங்க்யூ சார், தேங்க்யூ. நான் வந்து யூடியூப்ல பார்த்ததில் உங்கள் நம்பர் நோட் பண்ணி வச்சேன், அவ்வளோ. சரி, ஓகே சார். தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். கணேஷ் சார். ஓகே. ஆமாம். என்னோட செல்ஃபோன் வேணா சார்? சார் கூப்பிடுங்க. தேங்க்யூ சார். ஹலோ, ஃப்ரீதானே சார்? சொல்லுங்கள் சார். நேற்றுக்கு ஆமாம் சார், நீங்கள் ஃப்ரீ தானே போனீங்க? இருப்பீங்க, யாரும் தெரியாது. சொல்லுங்கள் சார். நேற்று கால் பண்ணீங்களா? ஆமாம் சார், நேற்றுக்கு கால் பண்ணியிருந்தேன்ல, அந்த லவ் பேர்ட்ஸ் பற்றி, கன்னியாகுமரி மாவட்டத்தில். சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். அது வந்து மருந்து வாங்கி கொடுத்தேன், சரியாயிடுச்சு. சரிங்க. அது வந்து எங்கள் வீட்டை பெட் ஷாப் ஒன்று இருக்குது. பெட் ஷாப் தான் அந்த பேட்ஸு அங்கே வந்து சொன்னேன். அவங்க ஏற்கனவே ஒன்று கொடுத்துருந்தாங்க, 10 நாளைக்கு வரைக்கும் 10 டிராப் கொடுத்துருந்தாங்க தண்ணியில் கலக்கி. அது கொடுத்தேன். கொடுத்தோன்னே ஒரு 1 ஹவர்லேயே அது அப்படி வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஆமாம்மா, நான் தான் சொன்னேன் இல்லையா, அது மினிமம் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் 4 ஹவருக்குள்ளே அது சரியாக போயிடும். ஆமாம், அது ஆக்சுவலாக அது என்ன சார் வந்திருக்கு? அது ஒரு ஃபீவர் மாதிரி சார். அது இடையில லவ் பேர்ட்ஸ்க்கு வரும் அது. சரி சரி. ஆமாம், சரி, ஓகே. நான் நேற்று அதனால தான் நீங்கள் கால் பண்ணும் போது சரி இதை ட்ரை பண்ணுங்க சார் சொன்னேன். ஆனால் கண் வந்து இப்போ வந்து கண் அடிக்கடி மூடிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கு. இல்லை, ஆகாரம் எடுக்குது, எல்லாம் ஆக்டிவாக தான் இருக்குது. அந்த கண்ணில் எதாவது பாதிக்குமா சார்? அது ஒன்றும் கண் அந்த அளவுக்கு பாதிக்காது சார். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படி கூட வந்து கண்ணில் வந்து வேற ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது க்யூர் பண்ணிடுங்க உடனே. அதுவும் அதையும் அதே அந்த கடையில் போய் கேட்டு அதுக்கான மெடிசன் வாங்கி க்யூர் பண்ணுறேங்க, தருவாங்க. ஓகே, தருவாங்க. சரி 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 சார். மற்றபடி சார் வந்து நார்மலாக இப்போ வந்து நான் 6 மாதம் ஆச்சு சார் வாங்கி போட்டு. சரிங்க சார். சும்மா ஒரு விளையாட்டு பையன் வாங்கி போட்டான், சும்மா விளையாட்டு போக வாங்கி போட்டு கடைசி 2 ஜோடி வாங்கி போட்டேன். அதில் ஒன்று வந்து கொஞ்சம் தெரியாது எனக்கு, வெறும் தினை மட்டும் தான் வச்சுட்டே இருந்தேன், எனக்கு தெரியாது. சரிங்க சார், சரிங்க. ஒன்று அப்படி அங்கே உட்காந்து இப்படி தெரிஞ்சிச்சு. இப்போ யூடியூப்ல வந்தோம்னா நிறைய உள்ள ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, பேட்ஸை பற்றி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். அப்போ வந்து இது ஒரு பேட் வந்து நல்ல இதாகி 4 முட்டை போட்டு 2 குஞ்சு வந்து குஞ்சு வந்து 28 டேஸ்லேயே அந்த குஞ்சு வெளியே வந்துருச்சு. உடனே அடுத்த முட்டை போட்டுச்சு. அடுத்த முட்டை போட்டு 4 முட்டையுமே பொரிக்கல. ஆனா அந்த முட்டை போடும்போது அதுக்கு தீவனம் வச்சது வெறும் தினை மட்டும் தான். ஓகே ஓகே. இப்போ அடுத்தது முட்டை போட்டு அடை காத்துட்டு இருக்கு. அதுல 2 முட்டையை உடைச்சிச்சு, அந்த பழைய முட்டையா. இப்போ அடுத்த ரொட்டீனா அதுக்கு அடை காத்துட்டே இருக்கு. இப்போ 5 days ஆச்சு அடை காத்துட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த கனவா நாக்கு இருக்குல்ல, கட்டி போனா அது வாங்கி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து என்னோட இது வந்து மல்லிகீரை மட்டும் தான். மல்லிகீரைன்னு சொல்லி போனா மல்லிகீரை போட்டு நல்லா வந்து சாப்பிடும் சார், நல்லா சாப்பிடும். ஆனால் அது வந்து கோல்டு எஃபெக்டோ இந்த மாதிரி ஃபீவர் சொன்னீங்களே, அந்த மாதிரி ஃபால்ட் வரதான் செய்யும் அது போட்டிங்கன்னா. அப்போ மல்லி போட்டேன் சார். அப்புறம் வந்து கேரட்டு பீட்ரூட் அதையும் வந்து சாப்பிடவே இல்லை ஃபர்ஸ்ட். அப்போ நான் அந்த மல்லி கூட அப்படி பிணைஞ்சு தூக்கி வச்சு போடலாம். பீட்ரூட் கொடுக்காதீங்க. பீட்ரூட்டில் சைடு எஃபெக்ட் ஆகும், ஜீரணம் ஆகாது. ஒரு மாதிரி லவ் பேர்ட்ஸ் டக்குன்னு வந்து இறப்பு ஏற்படும். பீட்ரூட்டில் அந்த ஃபால்ட் வந்துச்சு. நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. பீட்ரூட் வந்து கம்மி பண்ணிடுங்க, கொடுக்காதீங்க. கேரட் சார்? கேரட் கூட கொடுங்க, லிமிட்டாக கொடுங்க. அது கேரட் கூட அதாவது என்னன்னா மற்றது எல்லாமே மாவு சத்து இருக்கு சாப்பிட்ற உணவுல எல்லாத்துலேயுமே. அதாவது அரிசி அந்த இது சிறுதானிய வகையில் எல்லாத்துலேயும் வந்து அந்த மாவு சத்து இருக்கும், கரைஞ்சிடும். கேரட் வந்து அவ்வளோ சீத்தில் வந்து ஜீரண சக்தி ஆகாது, கரையாது. நம்ம மனுஷன மாதிரி கரையாது. ஆமாம், நார்மல் கரையாது தான். நம்ம வேக வச்சு சாப்பிடுவோம். ஆமாம், அது வந்து கரையாது. அது நோட் பண்ணுங்க நீங்க. அது பீட்ரூட் நார்மலாகவே பீட்ரூட் கேரட் வந்து வேக வச்சோன்னா கரைஞ்சிடும். பீட்ரூட் அது வேக வச்சாலும் கரையாது. அந்த தன்மை இருக்கு. அப்போ இந்த 4 ஐட்டம் தான் சாப்பிடுது வேற. இப்போ வந்து நான் நேற்று தான் கடையில இருந்து இந்த நவதானியம் சொல்லிட்டு ஒரு பாக்கெட் வச்சிருப்பாங்க, எல்லா நவதானியம் சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆமாம், அதுல எல்லாமே சாப்பிடாது, அதுல சில ஐட்டம் மட்டும் தான் சாப்பிடும். இல்ல நான் என்ன நினைச்சேன்னா அது அவ்வளவுமே அந்த குருணை மாதிரி ரைஸ் மில்ல கொடுத்து பொடிச்சு வாங்கிட்டு அப்படி கொடுக்கலாமா? அளவு காசு கொடுத்து காஸ்ட்லியா வாங்கி நீங்க இது வேஸ்டேஜ் பண்ண வேண்டாம். அதான் சிறுதானிய வகையில நீங்க சில எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பு எடுத்துக்கலாம், அப்புறம் பச்சை பயிர் எடுத்துக்கலாம், அப்புறம் ஆமா இது எல்லாமே நீங்க ஊற வச்சு கொடுக்கலாம். ஊற வச்சு லைட்டா மிக்ஸில அரைச்சு கொடுக்கலாம். ஆமா, அதே போல மூக்கலை கூட ஊற வச்சு மிக்ஸில அரைச்சு கொடுத்தா சொல்றாங்க. மூக்கலை சாப்பிட மாட்டேங்குது, வச்சு
அவங்க ட்ரை பண்ணி அதான் நிறைய பேர் அது ட்ரை பண்ணி தான் சொன்னாங்க. அதான் நம்ம ட்ரை பண்றோமோ இல்லையோ திணை வந்து கட்டாயம் கூண்டில் இருக்கணும். திணை இருக்கு, திணை எப்பவுமே இருக்கு சார். அப்புறம் வந்து வேஸ்ட் எல்லாம் தூக்கி வேஸ்ட் திணை கம்புலாம் வேஸ்ட் அது தூக்கி நான் ஒரு மண் தொட்டி எல்லாத்தையும் போட்டுருவேன். போட்டோன்னா அது புல் மாதிரி முளைச்சி வந்துடும். அந்த புல் எடுத்து கொடுப்பேன். ஆமா நாங்களும் அப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வேஸ்ட் வாரத்துக்கு ஒரு டஸ்ட் கலைக்கும் போது அதை அப்படி தூக்கி மண் தொட்டில் போட்டுருவோம். இப்போ நார்மலா நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சிலது வந்து ஜலிச்சிடுவாங்க. ஜலிச்சு கீழே கொட்டுறதை எடுத்து தண்ணியில திரும்பியும் வாஷ் பண்ணி வெயில காய வச்சு திரும்பியும் லோபஸ் போட்டுறாங்க. அந்த மாதிரி நல்லா வளர்ந்து நிக்குது. ஆமாமா, இது வந்து நீங்க இப்ப பண்றது வந்து அந்த கீரை கொடுக்கலாம் சார். அந்த கீரை வந்து தினைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலாம். அது வந்து நீங்க மொத்தமா அடிச்சுன்னா ஒரே நல்ல காலி ஆயிடும். அதாவது ரெண்டு இனுக்கா ரெண்டு இனுக்கா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வரலாம். கீரை வகைகள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுது. எந்த கீரையா இருந்தாலும் லைட் டாக்குன்னு. ஆமா ஆமா. இப்போ நான் காலையில இருந்து இன்னும் கூட்டுல எதுவுமே வைக்கல, தென்னை மட்டும் தான் வச்சிருக்கேன். ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டேன். இப்ப நேத்து மருந்து கொடுக்கணும் சார். நேத்து மருந்து கொடுக்கறதுக்கு அது லவ் பேர்ட்ஸ் எனக்கு பிடிக்கிறதுக்கு முடியாது, வசம் கிடையாது எனக்கு. தரையிலேயே வச்சிருக்கேன். அதான் நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணீங்க, அத்தனை வாட்டி வேற ரொம்ப இது பண்ணீங்க. நான் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட. இப்ப நல்லா நிக்குது, நல்ல ஆக்டிவ் ஆயிடுச்சு நிக்குது. ஓகே, தண்ணி கொடுத்தீங்களா? நான் சொன்ன மாதிரி வாயில டிராப் கொடுத்தீங்களா? தண்ணியில மிக்ஸ் பண்ணி கூண்டுல அது பிடிக்க முடியல, பிடிக்கிறதுக்கு வசமே தரல. அப்புறம் பக்கமா அது அந்த பானைக்கு மேல ஒரு 5 டிராப்ட் எல்லாம் உள்ள போயிடுச்சு. இந்த பில்லர் வச்சிருக்கேன். ஓகே, போதுங்களா சார்? 5 டிராப்ட் போதுங்களா சார்? அது ஒரு வாய் குடி தண்ணியில விட்டீங்களா? இல்ல அதுக்கு அன்னைக்கு இப்பதான் அந்த சுறுசுறுப்பு வந்து சொன்னீங்களா, அது கூட அந்த ப்ராப்ளம் சின்ன தொடர்ந்து ஒரு 3 டைம் கொடுக்கணும். அந்த அளவுக்கு. ஆமா, 3 டைம் கொடுக்கணும். தினைக்கும் ஒரு 3 நாள் கொடுக்கணும். 3 நாளுக்கு அப்புறம் அதுதான்றது தண்ணி வந்து 3 நாள் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து விட்டுலாம். அது வந்து மற்ற லோபஸ்க்கும் வந்து அது சைடு எஃபெக்ட் ஆகாது அது. ஏன்னா அது வந்து ஒரு சத்து டெனக் மாதிரி தான் அது. இல்லை சார், இப்போ வந்து இப்போ தண்ணி வைக்க போகிறோம், ஒரு 1/2 நாள் வைப்பேன். நேற்றுக்கும் வச்சிருக்கேன், இன்னைக்கும் மருந்து கலக்கி கொடுக்கலாமா? அதான் நேற்று வச்சிங்க இல்லையா, அதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்துடணும். தண்ணி லவ் பர்ட்ஸ் குடிக்குதான்ட்டு செக் பண்ணிட்டு இருக்கணும் நீங்க. அப்படி குடிக்கிற மாதிரி அப்படி இல்லைன்னா தண்ணி நீங்க கம்ப்ளீட்டா எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 3 ஹவர் தண்ணி எதுவுமே வைக்காதீங்க உள்ள, வெறும் தீனி மட்டும் வச்சிருங்க. 3 ஹவர் தண்ணி வைக்காம 3 ஹவர் தண்ணி வைக்கும் போது அந்த மெடிசன் கலந்து வச்சிருங்க. கட்டாயமா எல்லா லவ் பர்ட்ஸும் வந்து தண்ணி குடிக்கும். ஆமாமா. ஓகே ஓகே சார். மற்றபடி அந்த மாதிரி அது சைடு எஃபெக்ட் எது இருக்கான்னு பாத்தீங்களா அந்த பாட்டில்ல? இந்த பாட்டில் சார் நான் மெடிசன்ஸ் அவங்க சொன்னதை மெடிசன் வந்து அது ஒரு பாரம்பரிய கடை, அது பெரிய கடை. என்னன்னா அவங்க வந்து ஒரு லூஸா ஒரு 50 மில்லி தான் கொடுத்தாங்க ஒரு பாட்டில் டப்பா. தெரியும் எனக்கு. ஆமா சொல்லுங்க. அது ப்ரௌன் ஒரு ரெட் கலர்ல ஒரு மாதிரி இருக்குது. அது மட்டும் கொடுத்தா அப்படின்னா அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆடு, கோழி ஆடு மாடு எல்லாத்துக்குமே மெடிசன் அவங்க கொஞ்சம் கொடுத்தாங்க. 100 rupees கேட்டாங்க. கரெக்டா 10 சொட்டு 1 லிட்டர் தண்ணியில நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க அப்படின்னாங்க. நான் சின்ன ஒரு டப்பால தான் வச்சிருக்கேன் தண்ணி. அதான் ஓகே. அதாவது நீங்க 1 லிட்டர் கலந்து வைக்க வேணாம். அதாவது லோபஸ் அவங்க கவுண்டிங் அதிகமா இருந்தா 1 லிட்டர் கலந்து வைக்கலாம். இப்போ லோபஸ் வந்து உங்கள்ட்ட கவுண்டிங் வந்து எத்தனை பேர் வச்சிருக்கீங்க மொத்தம்? 7 இருக்கு சார். 7னா அதான் சரி ஓகே. அந்த அதுக்கேற்ற போல நீங்க வந்து அதுல பாதியோ தண்ணி வச்சு மேற்கொண்டு அவங்க சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. சரி ஓகே சார். வேற சார் வேற வந்து இப்போ வந்து அந்த சின்ன குஞ்சு இருக்குல்ல சார், 100 days ஆச்சு. ஆமா, அதுக்கு அது வந்து பெண். அதுக்கு ஒரு மெயில் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க தனியா ஒரு பெட் ஷாப்ல இருந்து. சின்ன குஞ்சின்னு கேட்டேன், ஒன்று கொடுத்தாங்க. நல்லா ஆக்டிவ். ஆனா அது வந்து வாங்கி கொடுத்தோம்னா இந்த டீமோட சேரவே மாட்டேங்குது, தனியா அப்படி இருந்தே இருக்கு. அது சின்ன சொல்றீங்களா நீங்க? அது எப்படி சேராது? இல்ல, இந்த பழசு ஏற்கனவே இருந்தல சார், அது கூட சேர மாட்டேங்குது. அது பாட்டா தனியா இருக்கு, ஆகரஞ்சாப்பு தனியாவே அப்படின்னு இருக்கு. அதாவது அந்த பருவம் வரும்போது சேர்ந்துரும் சார். நம்ம வந்து அப்படிதான் நினைப்போம். அந்த பருவம் வரும்போது சேர்ந்துரும். சரி சார். ஓகே சார். மற்றபடி இப்போ எக்கு முட்டை வச்சிருக்கு போதுங்க, ரொட்டீனா வச்சுக்கிட்டே இருக்கு. அந்த 4 முட்டை பொறிக்கல சார். அது என்ன காரணம் தெரியுமா சார்? இல்ல வெயிட் பண்ணி பாருங்க. லவ் பர்ஸ் உள்ளே உட்காந்துட்டு இருக்கா, வெளியே வந்துச்சா? உள்ளே தான் இருக்குது. அந்த 4 முட்டையில ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. அந்த லவ் பர்ஸ் வெளியே வராத வரைக்கும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்ல சார். நான் அந்த 4 முட்டையில அது வந்து ஒரு 23 days ஆயிடுச்சு. 2 முட்டையை அதே உடைச்சிச்சு. அந்த டைம் தாண்ட முட்டை இருக்குல்ல சார், அதை வந்து அதே உடைச்சிச்சு. அதுல ஒண்ணும் இல்ல, அது ரெட் கலர் மாதிரி அப்படி இதாயிடுச்சு. எனக்கு என்னன்னா பானையை வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இந்த கூடு வாங்கும் போதே பானையை ஃபிட் பண்ணி கொடுத்தாங்க. பானை நேரம் இல்லை சார், இப்படி சரித்தான் வச்சிருக்காங்க. புரியுது. ஆமா, நான் ஃபர்ஸ்ட் இனிமேல் தான் அதை மாத்த நினைச்சிட்டு இருக்கேன். பானை வந்து நேரம் இருக்குமா சார், சரிஞ்சிருக்குமா சார்? அது அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணிக்கலாம், எப்படினாலும் நம்ம பண்ண முடியும். ஏன்னா அந்த பானையிலேயே அது 2 குஞ்சு பொரிச்சு 2 குஞ்சு வெளியே வந்தது. நார்மல் பாத்தீங்கன்னா 2 சிக்கு வந்து பொரியுதுன்னா அந்த சிக்கு பாத்தீங்கன்னா சரியான அதுக்கான உணவு சரியா எடுக்கலையா இல்லை மேற்கொண்டு வந்து என்ன ப்ராப்ளம்ன்றது பார்க்கணும். ஏன்னா நார்மலாக 4 சிக்கு பொரிஞ்சாதான், நாங்கள் ப்ரீடிங் பண்ணும்போது 4 சிக்கு வந்து பொரியலைன்னா
அந்த லவ் பேர்ட்ஸ் உடனே நாங்கள் எடுத்து சேல்ஸ்க்கு கொடுக்குதோ இல்லை மேற்கொண்டு 3 மாதம்ன்ற போல் பிரித்து அடுத்த பீடிங் விடும்போது அந்த மாதிரி கேப் விட்டு விடும்போது நல்லா பொரிஞ்சு வரும். குறைஞ்சபட்சம் 4 சிக்கு 5 சிக்கு வந்து பொரியணும். அதே போல் நீங்கள் வாங்கின வந்து ஃபேன்சி கூண்டு வாங்கினீங்களா ஆரம்பத்தில்? என்ன சார்? வாங்கின கூண்டு என்ன சைஸில் வாங்கினீங்க? கூண்டு 1.5 அடிக்கு 1.5, அதாவது இரும்பு கம்பி. இரும்பு கம்பியில் அதான் இரும்பு கம்பியில் ஃபேன்சி கூண்டு. ஆமாம் ஆமாம். என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க? 600 ரூபா சார். அதான் ஃபேன்சி கூண்டு நீங்கள் ரேட் அதிகம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. 1க்கு 1 இங்கே 250 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இல்லை. அப்படி எனக்கு தெரியாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பானை சைஸ் வந்து சின்னது. அந்த பானை சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு மாற்றிங்கன்னா 6 சிக்கு பொரிஞ்சு வரும் ஒரு பீடிங். பானை சைஸ். ஓகே ஓகே. ஆமாம். அதான் இப்போ வந்து பானையை இப்போ அந்த அது இப்போ உள்ள இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பானையை மாற்றலாமா சார்? ஆமாம், இது முடிஞ்சோடனே பானையை வந்து செப்பரேட்டாக எடுத்து, ஏன்னா இப்போ வேஸ்ட்டு நீங்கள் பண்ணுறது பீடிங் வந்து நீங்கள் விட்டுருக்கு 2 சிக்குக்காக ஒரு பீடிங் வந்து வேஸ்ட் ஆக்கிறீங்க. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 எக்கு இல்லை எக்கு எத்தனை வச்சுது ஸ்டார்டிங்கில்? ஸ்டார்டிங்கில் 5 வச்சு 2 புரிஞ்சுதுன்னா 6 வச்சு சொன்னீங்க. இப்போ 4 வச்சு 2 முட்டை வேஸ்ட்டு, இரண்டாவது ஒரு 4 வச்சுட்டு அது அடை காத்துட்டே இருக்கு. அதான் நீங்கள் அப்போ என்ன பண்ணுங்க, வைக்கிற லெக்கை வந்து கரெக்டாக வைக்கிது. ஆனால் அந்த அத்தனை எக்கு வந்து பொரிச்சு எடுக்கும். ஏன்னா குறைஞ்சபட்சம் லவ் பேர்ட்ஸ் வந்து 10 எக்கு வச்சா கூட 4 சிக்கு 5 சிக்கு வந்து பொரிச்சு எடுக்கும். சில இடத்துல 7 சிக்கு கூட பொரிச்சு எடுக்குது. ஏன்னா பானையோட வசதியும் இடம் உணவு எல்லாம் பார்க்கணும். உங்களுக்கு பானை சைஸே சின்னதாக இருந்துச்சுன்னா அது எப்படி பொரிச்சு எடுக்கும்? ஆமாம், நீங்கள் பானை வந்து கொஞ்சம் பெருசாக வைங்க. ஓகே ஓகே. பானை இப்போ யாருக்குன்னா இன்னும் 2 பானை இருக்குது சார். இன்னும் 2 ஜோடி சார். நீங்கள் இப்போ வந்து லவ் பேர்ட்ஸ் மேற்கொண்டு வளர்க்குற ஐடியாஸ் உங்கள்கிட்ட நீங்கள் பேசும்போதே தெரியுது. ஐடியாஸ் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலான்றது தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை வந்து ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற லவ் பேர்ட்ஸ் நல்லதா இருக்கு, நல்ல ஹெல்த்தியான லவ் பேர்ட்ஸ். அதாவது எனக்கு 4 கொடுத்தாங்க சார். 4மே நல்ல ஆக்டிவ். நீங்க என்ன பண்ணுங்க, நான் சொல்ற மாதிரி கேளுங்க. இப்போ கேஜ் வந்து நீங்க அதுக்கு வந்து ஒரு செப்பரேட்டா ஒரு கை உள்ள விட்டு பானையில இருந்து சிக்கை எடுக்கிற மாதிரியே பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் கேஜ் வந்து நல்லா அகலமா பண்ணுங்க. ஆனா கை உள்ள விட்டு எந்த பானையில இருந்தாலும் சிக்கை எடுக்கிற மாதிரியோ இல்ல லவ் பேர்ட்ஸ் வந்து நீங்க எப்போனாலும் லவ் பேர்ட்ஸ் கை விட்டு பிடிக்கிற மாதிரியோ கேஜ் ரெடி பண்ணுங்க. அந்த மாதிரி சார். அது பானை சரிஞ்சிருக்கு, சின்ன ஓட்டைக்குள்ள கை போகல சார். அது சின்ன ஓட்டே ஓகே சார். நீங்க வாங்கின பானை ஓகே தான். நீங்க இந்த கீழே ஓட்டையில போட முடியாது. மேல் பக்கம் விட்டு எடுக்கிற போல மேல டோர் இருக்கணும் சார். இல்ல அப்படியெல்லாம் இல்ல சார். அதாவது நீங்க கேஜ் அடுத்த வாட்டி செய்யும் போது உங்களோட ஐடியாஸ்ல கேஜ் பண்ணுங்க. பானையில இருக்கிற சிக்கை வந்து நீங்க எடுக்கிற மாதிரி கேஜ் பண்ணுங்க. அப்போ பானையை நேரம் வைக்கலாம் சார். மேல வந்து மேல ஒரு சின்ன டாப் ஏதாவது போட்டு மூடி வச்சுக்கலாம். அது உங்களோட ஐடியா சார். எப்படி வேணாலும் நீங்க வந்து ஒரு கேஜ் வந்து கொஞ்சம் நல்ல பெருசா செய்யுங்க. அதுல வந்து செப்பரேட்டா ஒவ்வொரு ஃபேருக்குன்ற போல கேஜ் செஞ்சீங்கன்னா இன்னும் பெஸ்ட். பானை நல்ல பெரிய சில இதுல பாத்துருக்கேன் அந்த குஞ்சு பொறிக்கூடிய இது வந்து வெளியே கொடுத்த மாதிரி விட்டுருப்பாங்க. அது உங்களுக்கு அது வந்து செட்டப் சார். அது பாக்ஸ் மாதிரி செட்டப் பண்ணி பண்ணுவாங்க. கூடுக்குள்ள ஓட்டை இருக்கும். அதாவது எப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சு அதுல வந்து செப்பரேட்டா கேஜ் ஒவ்வொன்றா போட்டு அது வந்து அதோட சிக்கை வெளியே இருந்து நம்ம பாக்குற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அது ஒருவேளை நீங்க எடுத்து பார்க்கும்போது பறந்துட்டா கூட அதுக்குள்ள பிடிச்சிடுவாங்க அவங்க. நீங்க வெளியே ஓப்பன்ல வச்சு உங்களால அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. எனக்கு நான் வீட்டுல ஃப்ரெண்ட்ல தான் வச்சிருக்கேன். ஏன்னா வீட்டுல கீழே வச்சா முடியாது. வீட்டுல கீழே இடம் இருக்குது, அங்க வந்து கீழே வேற வீடு இருக்குது. அதாவது நீங்க அந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணோம்னா பானை தான் பெஸ்ட் சார். நம்ம ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் பானை தான் பெஸ்ட். எனக்கு வீட்டுக்கிட்டே வந்து செட்டப் நீங்க எந்த பானை எல்லாம் சேல்ஸ் பண்ண இடம் இருக்குது, வீட்டுக்கிட்டே இருக்குது. சரி ஓகே. அதான் நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க சார். பெரிய பானை வச்சுக்கலாம், நம்ம வச்சுக்கலாம் சார். காமன் சார். அப்போ காமனா வந்து என்ன சார் லவ் பேர்ட்ஸ் மருந்து இந்த ஒரு மெடிசனே நம்ம கொடுத்துட்டு இருந்தாலே இல்ல இல்ல அது ப்ராப்ளம்ஸ்க்கு ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஒவ்வொரு மெடிசன் இருக்கு. ஓகே ஓகே. நான் சொல்றது வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அந்த அறிகுறி என்கிட்ட சொல்லுங்க. நான் அதுக்கான ப்ராப்ளம் என்ன சொல்லுவேன். அதுக்கு டக்குன்னு போயிட்டு நீங்க கேட்டு மெடிசன் வாங்கிக்கலாம். நேற்று நான் சொன்ன மாதிரி தானே போய் கேட்டீங்க உங்கள்கிட்ட? அவன் சொன்ன மாதிரி சொன்னோன்னா அப்போ நான் ஏற்கனவே அவனை தந்திருக்கேனப்பா அப்படின்னாரு. ஏற்கனவே அது கொடுத்துருந்தாரு, காமனா கொடுத்துருந்தேன். இதுதான் அது மல்டி, இது எல்லாத்துக்குமே அந்த சீக்கு வர்றது, காய்ச்சல் வர்றது, லூஸ் மோஷன் எல்லாத்துக்குமே அது. அடுத்த வாட்டி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு வந்து எக்குல இருந்து பொரிஞ்சு வர டைம்ல நீங்க என்ன பண்ணுங்க, விட்டமின்ஸு லவ் பேர்ட்ஸ்க்கு ஒரு மெடிசன் இருக்கு. அவர்கிட்ட சார்ட்டு கேளுங்க. சார் இந்த மாதிரி வந்து சிக்கு 6 எக்கு வச்சிருக்கு, 6 எக்கும் வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு வந்து நான் ஸ்ட்ரென்த் உள்ள சில மெடிசன் வந்து லவ் பேர்ட்ஸ்க்கு கொடுங்க. அந்த மெடிசன் நான் கொடுக்குறேன். அது வந்து எதுக்காகனா லவ் பேர்ட்ஸ் வந்து நார்மல் 4 சிக்கு மேலே பொரிஞ்சு வந்தால் சிறுக ஃபால்ட் வரணுமே சார். அது வரக்கூடாது. அதுக்கு ஏதாவது டேப்லெட் வந்து சிறுக ஸ்ட்ரென்த் வரத்துக்கு ஏதாவது மெடிசன் இருக்கான்னு கேளுங்க.
சார் மற்றபடி அந்த பொறிஞ்ச குஞ்சை வந்து தாயும் அந்த 2 பேட்ஸுமே நல்லா பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் புட்டு கொடுத்து எடுத்து. சார் 2 பீஸ் தானே சார், 2 பீஸ் பார்த்துக்கலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ஈஸியாக பார்த்துப்போம். நம்மளது 6 பீஸு நல்லா பொறிச்சு நல்லா இனப்பெருக்கம் பண்ணி வெளியே எடுத்து விடுது. அதுக்காக எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது நம்ம கொடுக்கும் வந்து உணவு பொறுத்து தான் வந்து கரெக்டாக கண்டினியூ கிடைக்கும். அதை வைத்து கொடுக்க வேண்டியது தான் அதோட வேலை. அது வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம் சில லோபஸ்ட்டை. சரி. அப்போ சார் நவதானியத்தில் கூரவு கொடுக்கலாமா சார்? கூறுனா கூரவு கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே, கேழ்வரகு ஊற வச்சு கொடுக்கலாம். கேழ்வரகு இந்த பொடி ரெட் கலர்ல பொடியா இருக்கும்ல? தெரியும் சார், அதான் சொல்லுங்க. அது வந்து நல்லா அது ஏற்கனவே பொடியா தான் இருக்கு. அதை அப்படியே அப்படியே ஊற வைக்கணுமா? அப்படியே கொடுத்துடலாமா? ஊற வச்சு தான் கொடுக்கணும். அது அப்படியே வச்சா சாப்பிடாது. நார்மல் முதல்ல நீங்க எப்படி வச்சாலும் சாப்பிடுதான்னு பாருங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். முதல்ல கொஞ்சமா வச்சு எல்லாம் போட்டு பாருங்க, அன்னைக்கு சாப்பிடுதா இருந்தா நீங்க வைக்கலாம், இல்லைன்னா வைக்கிறது வேஸ்ட் தான். மற்றபடி கோதுமை எப்படி சார் கொடுக்கலாம்? கோதுமை டைம் கொடுக்காதீங்க, வெயில் டைம்ல கோதுமையே கொடுக்கக்கூடாது. நீங்க நாகர்கோயில இருந்தா கூட சரி. இப்போ நேற்றுக்கு பெட் ஷாப்ல என்ன சொன்னாங்கன்னா, எங்க ஊர்ல மழை இப்போ டக்குன்னு கிளைமேட் மாறிடுச்சு. ஓகே ஓகே, உங்களுக்கு நார்மல் எப்பவுமே அப்படிதான் சார் இருக்கும். நாகர்கோயில்லாம் எப்பவுமே வந்து கிளைமேட் வந்து அப்படிதான் அடிக்கடி மாறிட்டே தான் இருக்கும். மழை அதாவது கோதுமை வந்து பாத்தீங்கன்னா, கோதுமை வந்து கொடுக்கலாம்னா அந்த லிமிட்டா தான் கொடுக்க முடியும். இப்போ கோதுமை வந்து இந்த நம்ம வந்து நான் இந்த வீடியோஸ்ல தெளிவா நான் சொல்றது காரணம் என்னன்னா, நம்ம ஒருவேளை இந்த வீடியோஸ் நான் எடிட்டிங் பண்ணி போடுற மாதிரி இருந்தா கூட நம்ம சென்னை மக்கள் வந்து பாக்குறாங்க, கோதுமை அவர் கொடுக்க சொல்லியிருக்காரு, நம்ம இதை கொடுக்கலாம் அப்படின்னா. நீங்க வந்து நாகர்கோயில்ல இருக்கீங்க, அங்க கிளைமேட்டு எப்பவுமே வந்து குளிரும் மழையும் வந்து கலந்து இருக்கும். ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வெயில் சீசன்ல எப்பவுமே மழைக்கான சான்சஸ் கம்மி. அதே போல இங்க வந்து எப்பவுமே வந்து டிகிரி வந்து வெயில் வந்து குறைஞ்சபட்சம் 105, 110, 15 அந்த மாதிரி டிகிரில தான் இருக்கு. இந்த ஏரியால வந்து கோதுமை கொடுக்கவோ இது பண்ணவோ வச்சீங்கன்னா அதுக்கு வந்து கழிவு அதிகமாக ஏற்பட்டு லோபஸ் இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இங்க. அதாவது நீங்க அங்க வந்து கொடுக்கும் போது அது வந்து அதிகமாக கொடுக்க வேண்டாம். நீங்க வந்து ஏன்னா உங்க ஏரியா வந்து குளிர் பகுதி, மேற்கொண்டு மழை சீசன் தொடர்ந்து வர மழை இப்போ நல்ல வெயில் அடிக்குது. அதாவது நீங்க அங்க வைக்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற போல வைங்க. அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற போல உணவை வந்து நாங்க மாத்திட்டே இருக்கோம். 7 நாள் 7 ஃபுட் வச்சுக்கணும், மாத்தி 7 நாளைக்கு 7 ஃபுட் எல்லாம் வைக்கிற அளவுக்கு எல்லாம் இங்க அந்த அளவுக்கு வசதி இல்ல சார். நம்ம இல்ல சார், நமக்கு நான் டியூட்டி போடுவேன் சார், நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன். எனக்கு பாக்க லீவு நாள் அப்படி பண்ணிட்டு இருக்கேன். சரி, மற்றபடி இல்ல கம்பம் கோதுமை திங்காட்டா கோதுமையை வந்து விதைச்சா அந்த புல் மாதிரி ஒரு நீங்க கோதுமை கூட கொடுங்க, நான் வேணா சொல்ல. அங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற போல மாத்தி கொடுங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. அது கூட எது வச்சாலும் வந்து திணை எப்பவுமே இருக்கட்டும். மற்றது எல்லாமே வந்து எப்படின்னா ஒரு சில மெடிசன் எப்படி நம்ம அளவோட சாப்பிடுவோம் அந்த மாதிரி மெடிசன் மாதிரி கொஞ்சமா வச்சுட்டு வாங்க. உணவுன்ற போல கோதுமை திணை மட்டும் வச்சுக்கோங்க. மற்ற எல்லாமே வந்து மெடிசன் மாதிரி தான். உணவுன்றது திணை மட்டும் தான். அந்த மாதிரி பண்ணிட்டு மல்லிக்கீரை விருப்பமா சாப்பிடுது சார், கொடுக்கலாமா? மல்லி கொடுக்கலாம் சார். அதாவது என்னன்னா, இப்போ ஏற்கனவே உங்க ஏரியால வந்து மழை டைமும் பனி டைமும் இருக்குன்னு நீங்க அந்த டைம்ல வந்து நீங்க கொத்தமல்லி போட்டீங்கன்னா கொத்தமல்லியில வந்து சைடு எஃபெக்ட் கண்டிப்பா ஆகும். ஏன்னா கொத்தமல்லி பாத்தீங்கன்னா அது இப்போ வந்து நீங்க ஏற்கனவே அந்த ஃபால்ட்டுக்காக தான் மெடிசன் போயிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த ஓப்பனா சொல்ல போனா வந்து அந்த கோல்டு அந்த ஃபீவர்லாம் பாத்தீங்கன்னா லவ்பஸ்க்கும் வரும். இப்போ வந்து நீங்க அந்த மாதிரி தான் வந்ததுக்கு நீங்க மெடிசன் போயிட்டு நான் சொன்னேன், போய் பாத்தீங்க, கேட்டீங்க, கொடுத்தாங்க. அதாவது அந்த தவறு திரும்பி பண்ணக்கூடாதுன்னா அது எல்லாமே வந்து உணவு கம்ப்ளீட்டா எல்லாமே ஒரு அளவோட வச்சுட்டு வரணும். அது வந்து சீசனுக்கு ஏற்ற போல வந்து அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற போல உணவு மாத்தி. ஆமா, கணவனாக்கு எப்பவுமே கவுண்டர்ல கிடக்கும், அது பஸ் சாப்பிடல, இப்போ அதை குட்டி சாப்பிட ஆரம்பிச்சு. சரி, கணவன் அதாவது அது எதுக்காக சாப்பிடுதுன்னா நார்மல் பாத்தீங்கன்னா கடல் நுரை தான் சொல்றீங்க நீங்க நினைக்கிறேன். எனக்கும் அது பேர் என்னன்னு தெரியாம இருந்தது. ஒரு நண்பர் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது. மதுரை நண்பர் சொன்னாரு, அவர் சொல்லி தான் அந்த பேர் எனக்கு தெரிஞ்சது. இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க. இங்க கணவனாக்கும்பாங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா சேப்பு அந்த மாதிரி எல்லாம் வர தூளை உடைச்சு பாக்கெட் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. இங்க மாதிரி போட்டு இங்க ஒரு மெடிசன் கடை இருக்கு சார், அங்க வந்து 50 ரூபா வாங்கினா நிறைய தருவாங்க. இதே பெட்ஷாப் போய் ஒரு துண்டை வச்சுட்டு 100 ரூபா கேட்கறாங்க. அதான் இது வந்து சார் நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம வந்து எப்படின்னா நம்ம வந்து நார்மல் வந்து சிக்கில்ல எல்லாம் டென்த்தான உணவு அது சாப்பிடும் போதே எல்லாமே கிடைச்சிடும். இப்போ வந்து உணவு சரியா எடுக்காச்சுக்கோ இல்லை மேற்கொண்டு வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து சிறகு முளைக்காத சிக்கன் நம்ம கடையில் அது வந்து ஒரு 3-4 மாதம் தாண்டி தான் சிறுக முளைக்கும் நல்லா. அந்த சிக்கன் வந்து என்ன பண்ணுவாங்க, சிறுக முளைச்ச உடனே கடைக்கு சேல்ஸ்க்கு வந்துடும். அந்த லவ்பர்ஸ் நம்ம எடுத்து வந்து வைக்கும்போது ஏற்கனவே அது விட்டமின் வந்து குறைபாடு இருக்கும். அந்த லவ்பர்ஸ் அது எக்கு வைக்கிற லவ்பர்ஸும் சரியா அந்த பொரிக்கும் திறன் சரி இருக்காது. அந்த ஃபால்ட்டெல்லாம் வரதான் செய்யும். ஏன்னா அது அந்த ஏற்கனவே அந்த தாய்ச்சிக்கிலேயே அந்த ஃபால்ட் இருக்கும்.
அதுதான் வந்து லவ் பேர்ட்ஸ் பிசினஸ் பண்ணா நஷ்டம் தான் சார் இருக்கும். நீங்க என்ன சார் ஒர்க் பண்றீங்க? நான் இது ஒரு பிசினஸ்ல பண்ணிட்டு இருக்கேன் சார். பிசினஸ் பண்றீங்க? ஆமா ஃபுல் டைம் சொல்லி இப்போ நீங்க வேற பேட்ஸ்லாம் வச்சிருப்பீங்களா நிறைய? அதாவது இல்ல சார், நம்மள்ட்ட எப்படின்னா வரோம் நம்மள்ட்ட, அதாவது நம்மள்ட்ட இருக்கிறது உடனே சேல்ஸ் ஆயிடும். லவ் பேர்ட்ஸ் இனப்பெருக்கமானாலே சென்னையா சார்? சென்னை. ஆமா சென்னையில இடங்க சார்? சென்னை வந்து ஆவடி சார். ஆவடி. ஓகே. ஆமாமா, நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேருக்கு நம்ம ஏரியாஸ் தெரியும். ஏன்னா நம்ம வீட்டுலயே வந்து எடுத்துன்னு போறாங்க சிக்கு வந்து. ஆமா நம்ம வீட்டுல வந்து உங்களை நான் நிறைய யூடியூப்ல பார்த்தேன். நிறைய பானை வச்சிருப்பீங்க, அவங்க தானே நீங்க? இல்ல சார், நம்ம வந்து எப்படின்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா படிக்கட்டு கீழே வந்து சின்னதா வச்சு பண்ணியிருந்தோம். நம்ம ஆரம்பத்துல சின்னதா ஸ்டார்டிங் ஃபார்ம் மாதிரி தான் ஆரம்பிச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான் ஆரம்பத்துல. நார்மல் வந்து ஒரு குறிப்பிட்ட லவ் பேர்ட்ஸ் வச்சு அதுல இருந்து நம்பருக்கு பண்ணி ஒரு 50-60 பீஸ் மேல இறக்கி ஒரு 4-5 குரூப் மாதிரி போட்டு பண்ணிட்டு இருந்தேன். படிக்கட்டு கீழே வந்து வச்சு அது பண்ணிட்டு இருந்தேன். லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா எலி திறந்ததுனால நிறைய சிக்கு வந்து இறந்துச்சு. ஒரே நைட்ல வந்து ஹோல்ஸ் போட்டு ஒரு 10-15 எலி வந்து இருக்கு, எல்லாம் சிக்கையும் கிடைச்சிச்சு. அப்புறம் தான் ஓகே. ஆமா கம்ப்ளீட்டா அது வந்து இப்பெல்லாம் வந்தா மனசு ரொம்ப சங்கடமாயிருமா? ஆமா அது லாஸ்ட்ன்ற போல ஆயிடுச்சு. எப்படின்னா இனம் பெருக்கம் நான் வந்து எப்படின்னா இனம் பெருக்கம் பண்ணதுல வச்சு நான் அதை சிக்கு வந்து இனம் பெருக்கம் பண்ணிட்டு வந்தேன். அதாவது எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஃபேர் வாங்கி அதுல இருந்து இனம் பெருக்கம் கொண்டுட்டு வந்தேன். அப்படி அதாவது அந்த வழிமுறையை நம்ம ஈஸியா கத்துக்கிட்டாவே நம்மளால இது சின்னதா இருக்குது நம்ம இனம் பெருக்கம் எவ்வளவு நாள் பண்ண முடியும். எல்லாமே அப்படிதானே சார். மற்றபடி ஒரு லவ் பேர்ட்ஸ் ஆரோக்கியம் நமக்கு வந்து வேற ஜாப் இருக்குது. நம்ம வந்து வேற ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 2-3 ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், தனியா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம வந்து இது வந்து ஒரு பார்ட் டைம் வந்து ஒரு ஹாபிக்காக ஒரு ஆசைக்காக நான் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். பெரிய ஒண்ணு வருமானம் பார்க்க முடியல. இல்ல வருமானம் கொடுங்க சார். இப்போ 4 பேருக்கான இப்போ எவ்வளோ இறப்பு சதவீதம் கம்மியா இருக்கு. இப்போ உங்க லவ் பேர்ட்ஸ் இறந்து போற ஒரு கண்டிஷன்ல நம்ம எடுத்துட்டு வந்து நீங்க தான் யூடியூப்ல நம்பர் கொடுத்துருந்தீங்க, அதை நோட்ல குறிச்சு வச்சிருந்தேன். அதாவது இப்போ உங்களோட லவ் பேர்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா இன்னும் ஒரு நாள் 1.5 நாள் 2 நாள் விட்டீங்கன்னா கூட அந்த சிக்கை இறந்து போயிருக்கும். இப்போ அந்த ப்ராப்ளம் என்னன்றது உங்களுக்கு தெரியாம இருந்தது. இப்போ நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அந்த சிக்கை காப்பாத்தி எடுத்துட்டீங்க. இல்ல இப்போ அதுக்கு 2 மருந்து கொடுக்கணும். இன்னும் லேசா ஒரு 30% ஃபால்ட் இருக்கு. அதான் நீங்க அதை கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா இப்போ அந்த ப்ராப்ளம் என்னன்றதே தெரியாது நிறைய பேருக்கு. நான் இப்போ என்னோட சேனல் மூலியமா வந்து நிறைய பேர் தெரியாத சில ப்ராப்ளத்தை கத்துக்கிட்டாங்க. முதல் ரீசன் ஒண்ணு, ஏன்னா ஆரம்பத்துல எனக்கு தெரியாம இருந்தது அந்த ப்ராப்ளம்லாம். உங்களுக்கு இருக்க என்னென்ன சந்தேகம் இருந்ததோ அதே சந்தேகம் என்கிட்ட இருந்தது. என்னால லவ் பேர்ட்ஸ் நிறைய இறப்பு ஏற்பட்டது. இனப்பெருக்கம் அவன் இறந்துடும், என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் வந்து சில டாக்டர் பிறந்து 1 மாசம் 2 மாசம் சிக்கு எல்லாமே இருந்தா திடீர்னு தாய் பறவை இறந்துடும், பானைக்குள்ளேயே இறந்துடும், ஈட்டு தாங்க முடியாம இறந்துடும் சொல்லுவாங்க. என்னடா இது, அதுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது கண்டுபிடிக்க முடியாது. கால்நடை ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போவேன், மெடிசன் கொடுப்பாங்க, எடுத்துன்னு வந்து போடுவேன். கரெக்டான வந்து நமக்கு வந்து வழி நடத்த ஆள் கிடையாது. எங்கேயும் சார் நம்ம எங்க ஊர்லயும் நிறைய பேர் வளர்த்துட்டு விட்டுருவாங்க, அதை ஃபாலோ பண்ண கிடையாது. ஒரு தினையை மட்டும் வச்சிருவாங்க. நான் வாரத்துக்கு 2 வாட்டி கூட கிளியர் பண்ணுவேன். ஆமாமா, அதாவது எதுக்காக நான் சொல்றேன்னா இந்த ப்ராப்ளம் என்னன்னு நமக்கு தெரியும். ஆரம்பத்துல இருந்து ஃபால்ட்டை ரெடி பண்ணிட்டு இருந்திருக்கோம். ஏன்னா ஒரு லவ் பர்ஸ் இறந்தாதான் அந்த அடுத்த லவ் பர்ஸ்க்கு வந்து அந்த என்ன ப்ராப்ளத்துல இறந்ததுன்றது நம்ம கண்டுபிடிப்போம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு தெரியாது. அது கூட ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க, இறந்தவொடனே தூக்கி போட்டு அடுத்த லவ் பர்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. அடுத்த லவ் பர்ஸ் திறந்து இறந்தும் போது அது என்ன ப்ராப்ளம்ன்றது அப்பதான் நோட் பண்ணுவாங்க. எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்க. அதாவது இப்போ அந்த ப்ராப்ளம் எல்லாமே நமக்கு இப்ப தெரியும். ஸ்டார்டிங்ல அந்த ப்ராப்ளம் வரும்போதே அதுக்கான அறிகுறி நம்ம கொடுத்தும் போது அந்த ப்ராப்ளத்தை நீங்க ஈஸியா கியூர் பண்ணிடலாம். அதாவது லவ் பேர்ட்ஸோட இறப்பு சதவீதத்தை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும் இப்ப. சார் மற்றபடி வந்து நார்மலா இருக்கும்போது எல்லாமே கொஞ்சம் அமைதியா அப்படியே இருக்கும். அது சாதாரண இருக்குது தானே. அதுல ஒன்றும் நார்மல் எல்லாம் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் அப்படியே அமைதியா இருக்கும். டைமிங் பார்க்கணும் சார். இந்த டைமிங்ல நீங்க நோட் பண்ணணும். ரெகுலரா நீங்க காலையில எழுந்த உடனே உடனே அந்த டைம்ல போய் பாத்தீங்கன்னா எல்லா லவ் பேர்ட்ஸும் நல்லா ஆக்டிவா சுறுசுறுப்பா அப்படியே அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கும். அந்த அளவுக்கு ஆக்டிவா இருந்தா அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து நல்லா தேத்தி எடுக்கலாம். அதாவது நீங்க பார்க்க தெரியும் உங்களுக்கு. சில லவ் பேர்ட்ஸ் மட்டும் அப்படியே டல்லா இருக்கும். அந்த லவ் பேர்ட்ஸ் மட்டும் ஈஸியா நீங்க நோட் பண்ணலாம். காலையில சுறுசுறுப்பா விடிய கால சூரியன் உதிக்கும் போது பாத்தீங்கன்னா காலையில 6 மணி 6:30 மணிக்கு ஆமா கிச்சின்னு சவுண்ட் வரும். நம்ம நார்மல் எப்பவுமே முழிப்பு வந்துடும் அந்த டைம்ல. எனக்கு வந்து ரெகுலரா அந்த டைம்ல முழிப்பு வந்துடும். நம்ம வெளியே வந்து பார்க்கும்போது லவ் பேர்ட்ஸ் நல்லா அப்படியே சுறுசுறுப்பா இது பண்ணிட்டு இருக்கோம். 2வது வெயில் டைம்ல பாத்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து மேட்டிங் பண்ற டைம் இருக்கு இல்லையா, மீட்டிங் பண்ற டைம் காலையில விடிய காலையில வந்து மீட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மீட்டிங் பண்ற டைமிங் வந்து நோட் பண்ணீங்கன்னா அத்தனை மணிக்கு வந்து அதாவது அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற போல வந்து உங்க ஏரியாலலாம் வந்து எப்போனாலும் பண்ணோம். ஏன்னா நீங்க நாகர்கோவில் இருக்கீங்க, கிளைமேட் வந்து எப்பவும் நல்லா இருக்கும். இப்போ நல்ல வெயில் அடிக்கும்.
இது நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சொல்லுங்க சார். சொல்லுங்க முருங்கீரை முருங்கைக்கீரை கொடுக்கலாமா சார்? கொடுக்கலாம் சார். எல்லாமே அளவோட கொடுக்கணும். அப்புறம் வேப்பிலை கொடுக்கலாமா சார்? மெடிசன்ஸுக்கு வேண்டி வேப்பிலை சார். சூப்பர் தண்ணியில் வேப்பிலை பண்ணி கொடுக்கலாம். இந்த வேப்பிலை சும்மா போட்டாலே கொத்தி சாப்பிடுமா? அந்த துளிர் எல்லாம் சாப்பிடும். அது நல்லதுதான். அது நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே அளவோடு எப்படி வச்சுக்கணும். தினை உள்ள வச்சுக்கணும். ஆமா, தினையும் கம்பும் உள்ள இருக்கணும் எப்பவுமே. கண்டிப்பா. கம்பு வைக்க வேணாம் சார். கம்பு வைக்க வேணாம், தினை வண்டி வச்சுக்கோங்க. ஆனா கம்பு எடுக்க மாட்டேங்குது. கம்பு வந்து சின்ன பறவை எல்லா பறவையும் எடுக்காதுல. அந்த கூரான மூக்கு இருக்கு இல்லையா? ஆமா. அது கம்ப்ளீட்டா உடஞ்சிடும். அது கம்புல அந்த ரஃப்னஸ் இருக்கும். கம்புல திணையில அது இருக்காது. கம்பு கோழி சாப்பிடும். கோழி அந்த